Samaritan's Swathi Craft. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், அண்டு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஸோ இன்றைக்கி நம்ம எதை வச்சு கிராஃப்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட் நைட் ஆல் அவுட் அதெல்லாம் லிக்விட் வெப்பரைசர் பாட்டில் இருக்கும் இல்லையா, அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி கிராஃப்ட் செய்ய போகிறோம். ஸோ இந்த கிராஃப்டில் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேப்பரை 4ஆக கட் பண்ணி அதை இப்படி ஒரு ஊதுபத்தியோ இல்லை ப்ரெஷ்ஷோ வச்சு ஃபுல்லாக ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணிட்டு அந்த சைடு கம் போட்டு ஒட்டிடுங்க. இது கொஞ்சம் டைட்டாக சுற்றினா நல்லாயிருக்கும். ஸோ இது மாதிரி நான் நிறைய ஸ்டிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் 12 ஸ்டிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா அந்த லிக்விட் வேப்பரைசர் பாட்டில் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. அது கூட நான் கொஞ்சம் டிஷ்யூ பேப்பரை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அந்த டிஷ்யூ பேப்பரை எடுத்து ஒட்ட போகிறோம். எப்படின்னா ஃபெவிகாலில் கொஞ்சம் தண்ணி கலந்திங்கன்னா வேஸ்ட் ஆகாமல் இருக்கும் ஃபெவிகால். ஸோ இப்போ 1 ஸ்பூன் ஃபெவிகால் எடுத்திங்கன்னா அதில் ஒரு ஸ்பூன் தண்ணி கலந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சம் அதிகமாகவே கலந்ததுனால காயறதுக்கு ஒரு 2 hours கிட்டத்தட்ட ஆச்சு. ஸோ நீங்கள் எவ்வளோ அளவுக்கு தண்ணி சேர்க்குறீங்களோ அதை பொறுத்து அது இதாகும், காயறதுக்கு அவ்வளோ டைம் ஆகும். ஸோ இதேமாதிரி அது ஃபுல்லாக அந்த பாட்டில் ஃபுல்லாக நம்ம ஒட்டிக்குவோம். இப்போ நான் ஃபுல்லாக ஒட்டிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அதேமாதிரி ஒட்டும்போது டிஷ்யூ பேப்பரில் நம்ம ரொம்ப ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா டிஷ்யூ கிழிஞ்சிரும். அதனால் சும்மா லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே அது நல்லா ஒட்டிக்கும். ஏன்னா கம் அதோட தண்ணியும் மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால நல்லா ஒட்டிக்கும். அதில் பென்ஸ் ஏதாவது இருந்தால் அதையும் அது தெரிகிற மாதிரி பார்த்து ஒட்டிக்கோங்க. ஸோ இப்போ நான் ஒட்டி முடிச்சிட்டேன். இதே மாதிரி நம்ம பாக்கி இருக்கிற 3 பாட்டிலையும் ஒட்டிடலாம். அப்புறம் நான் பேப்பர் ரோல்ஸ் பண்ணோம் இல்லையா, அதில் நான் ப்ரௌன் கலர் அடிச்சிருக்கேன். ப்ரௌன் கலர் அடித்தா ஒரு ஸ்டிக் எஃபெக்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இது பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா நான் இது நல்லா காஞ்சிருச்சு, 2 hours கிட்டத்தட்ட ஆகிடுச்சு. இந்த பென்ஸ்லாம் நல்லா தெரியும். ஸோ இது மாதிரி ஒட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பேப்பர் ரோல் நம்ம 12 செஞ்சுருக்கோம் இல்லையா, அதில் 2 எடுத்துக்கோங்க. இது மாதிரி கம் போட்டுட்டு ஒரு இதில் கம் போட்டுட்டு 2த்தையும் சேர்த்து பேஸ்ட் பண்ணுங்கள். நான் இப்போ பேஸ்ட் பண்ணுற மாதிரி. ஸோ இது மாதிரி நம்ம பேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு டோட்டலாக 6 கிடைக்கும். ஸோ இது மாதிரி 6 எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ எனக்கு 6 கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஒட்ட போகிறோம். க்ராஸாக வச்சு ஒட்டணும். அந்த இடத்துலையும் ஃபெவிகால் போட்டாலே நல்லா ஒட்டிக்கும். ஸோ ஃபெவிகால் போட்டுட்டு நல்லா அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நல்லா அதுவாக ஒட்டிக்கும். ஸோ இப்போ அது 2த்தையும் நான் ஒட்டிட்டேன். ஃபெவிகால் கம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா அது காஞ்சிரும். ஸோ இதே மாதிரி நான் ஒரு டைமண்ட் ஷேப்க்கு வர மாதிரி ஒட்டிக்கிறேன் பாக்கி 2த்தையும். ஸோ இப்போ நான் அதை ஒட்டிட்டேன். இதை ஒட்டிட்டு நடுப்புற ஒரு ப்ளஸ் மாதிரி ஒட்டியிருக்கேன். இது உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா ஒட்டிக்கலாம், இல்லைனா தேவையில்ல. அதுக்கப்புறம் இந்த பாட்டில் எடுத்துருக்கோம் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. இது எங்கள் வீட்டில் இந்த தேவையில்லாத லிப்ஸ்டிக், அதை வச்சு நான் பண்ணலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். பெயிண்ட் இந்த கலர் என்கிட்ட இல்லாதனால நான் லிப்ஸ்டிக் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இந்த கலர் பெயிண்ட் இருந்தால் அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி லிப்ஸ்டிக் எடுத்து அப்படியே லைட்டாக ஜென்டலாக அப்ளை பண்ணிவிட்டு பட்ஸ் வச்சு லைட்டாக தேய்ச்சி விடுங்க. ரொம்ப தேய்ச்சிங்கன்னா ஒட்டின டிஷ்யூ கிழிஞ்சு வந்துடும். ஸோ அதனால் ரொம்ப மெதுவாக அப்படியே ப்ரெஸ் பண்ணணும். ஸோ இப்படி நம்ம கலர் பண்ணும்போது லைட்டாக அந்த சுருக்கம்லாம் தெரிஞ்சால் அதுவும் அது பரவாயில்ல, அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நான் ஃபுல்லாக கொடுத்து முடிச்சிட்டேன் பாருங்கள். இதேமாதிரி நம்ம பாக்கி இருக்கிற பாட்டில் எல்லாத்துலேயும் கொடுத்துடலாம். இது எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு ஸ்கை எஃபெக்ட் கொடுக்கறதுக்காக தான் நம்ம எப்படி கொடுக்குறோம். ஒரு பிங்க் கலர் ஸ்கை இருந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் 4த்துக்கும் கொடுத்து முடிச்சிட்டேன். அடுத்து பிளாக் கலர் போஸ்டர் கலர் எடுத்திருக்கேன். ஸோ இந்த போஸ்டர் கலர் எடுத்து என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ட்ரீ மாதிரி வரைய போகிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ட்ரீ மாதிரி வரைஞ்சிருக்கேன்னா. உங்களுக்கு பிளாக் வேணாம், ப்ரௌன் கூட எடுத்துக்கலாம். பட் ப்ரௌன் கலர் நான் ஸ்டிக் மாதிரி செஞ்சுட்டேன் அப்படிங்கிறதுனால பிளாக் கலர் கொடுத்துருக்கேன். இதுக்கு பிளாக் கலர் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஸோ ட்ரீ மாதிரி நம்ம ஃபுல்லாக வரைஞ்சிப்போம். இது பாட்டிலை சுற்றி ஃபுல்லாக ட்ரீ மாதிரி வரைஞ்சிக்குவோம். ஸோ இப்போ நான் உங்கள்கிட்ட வரைஞ்சிட்டு காமிக்கிறேன். ஒரு சைடு கீழேருந்து வரைஞ்சிங்கன்னா பக்கத்தில் வந்து மேலேருந்து வரைங்க. அது பார்க்குறதுக்கு ஒரு டிசைனாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு கீழே வரைஞ்சேன், அடுத்து மேலேருந்து வர மாதிரி வரைஞ்சேன், மறுபடியும் கீழேருந்து வர மாதிரி வரைவேன், மறுபடியும் அதே மாதிரி மேலேருந்து வர மாதிரி வரைஞ்சா அது நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். ரொம்ப க்ளோஸாக கொடுத்த மாதிரி இருக்காது. ஸோ நல்லா கேப் விட்டு கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒன்று மேலேருந்து ஒன்று கீழேருந்து அப்படி வர மாதிரி கொடுத்தீங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒன்றுக்கு ஃபுல்லாக வரைஞ்சி முடிச்சிட்டேன். ஸோ இதே மாதிரி பாக்கி இருக்கிற 3 பாட்டிலையும் நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ நான் 4 பாட்டிலையும் சும்மா ஒரே மாதிரி வரையணும்னு அவசியம் இல்லை, சும்மா உங்களுக்கு கைக்கு வந்த மாதிரி வரையலாம். ஸோ இப்போ 4த்துலேயும் நான் வரைஞ்சிட்டேன். அடுத்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, பட்ஸ் எடுத்து ரெட் கலர் போஸ்டர் கலர் எடுத்திருக்கேன். பிங்க் கொடுக்கலாம், பட் பிங்க் கொடுத்தா மேலே நம்ம கொடுத்துட்டோம் இல்லையா ஏற்கனவே, அதனால் ரெட் கலர் எடுத்திருக்கேன். ரெட் கலர் எடுத்து சும்மா டாட்ஸ், ஒரு ஃப்ளார் மாதிரி இருக்கிறதுக்காக டாட்ஸ் மட்டும் வைக்கிறேன். ஸோ இதேமாரி வந்து அங்கே இருக்கிற ஒவ்வொரு கிளையிலையும் நம்ம வந்து டாட்டாக வச்சுப்போம். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரில் வச்சுக்கலாம். ரெட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் ரெட் கலர் வச்சுருக்கேன். ஸோ இதேமாதிரி நம்ம வந்து பாட்டிலில் இருக்கிற எல்லா ட்ரீஸ்க்கும் கொடுத்துருவோம். ஸோ இப்போ நான் 4த்துக்குமே கொடுத்து முடிச்சிட்டேன். இப்போ 4த்துக்குமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அது மேலே ஸ்கை இருக்கிற மாதிரி, கீழேந்து ட்ரீஸில் ஃப்ளவர் இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம அதை ஒட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து உட்டன் ஸ்டிக் மாதிரி சூப்பராக இருக்குது. பட் அது கொஞ்சம் க்ளோ ஆகிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லி சும்மா கிளிட்டர்ஸ் அடிச்சிருக்கேன் நான். இது வந்து பவுடர் கிளிட்டர். ஸோ பவுடர் கிளிட்டரில் வந்து லைட்டாக கையில் தொட்டு அப்படியே கொடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும், கொஞ்சம் க்ளோ ஆகும். இப்போ நான் வந்து ஃபுல்லாக கொடுத்து முடிச்சிட்டேன். உங்களுக்கு முன்னாடிக்கு இருந்ததுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து அந்த 4 கார்னர்லேயும் நம்ம வந்து க்ளூ கன் யூஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம் இந்த 4த்தையும். ஸோ இப்போ நான் பேஸ்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து சார்ட் பேப்பரில் வந்து ரோஸ் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி ரோஸ் செஞ்சுருக்கேன். இந்த ரோஸ் செஞ்சு அதுக்கு நடுவில் சும்மா ரெட் ஸ்டோன் ஒட்டி அதை ஃபெவிகால் போட்டு பேஸ்ட் பண்ணிட்டேன். இந்த ரோஸ் எப்படி செய்யுதுன்னு தெரில அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். ஸோ இதை நம்ம வாலில் ஹேங் பண்ணோம் அப்படின்னா நைட் எஃபெக்டில் சூப்பராக தெரியும். அது மாதிரி இந்த பாட்டிலுக்குள்ளனா நீங்கள் ஃப்ளவர்ஸ் கூட போட்டு வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.